Bosch 18 volt drilling machine and screwdriver set. இது வந்து அதனுடைய drill bit. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஹை பவர் ஆல் டே ஒர்க்குக்காக யூஸ் பண்ணுற ஒரு ட்ரில்லிங் மிஷின் கம் ஸ்க்ரூ ட்ரைவர், எலக்ட்ரிக்கல் ஸ்க்ரூ ட்ரைவர். ஸோ இது ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா இது யூரோப் ஃபார்மேட்டில் இருக்கும். சின்ஸ் ஆர்டர்டு இன் யூரோப் கண்ட்ரினால ப்ளக்இன் ஆப்ஷனெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி சேம் யூஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா போஸ் 18 volt யூனிவர்சல் ட்ரில்னாக்கா நம்ம கார்ட்லெஸ் ட்ரில், வயர்லெஸ் ட்ரில், பேட்ரி 2 இருக்கும், ட்ரில் பிட் 2 செட் இருக்கும் இன்சைட் பாக்ஸ், 18 volt லித்தியம் அயன். ஸோ இதுதான் இதனுடைய கான்ஃபிகரேஷன். இது ஹெவி டியூட்டி ட்ரில் பிட். சின்ஸ் இட்ஸ் 18 voltனால ஆல் டே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் கேபிள் இருக்கும், சார்ஜிங் கேபிள் இன்சைட். ஸோ இதுதான் என்னுடைய கான்ஃபிகரேஷன். ஓப்பன் பண்ணலாம். ஸோ நம்ம இந்த சீல் 2 இருக்குது பக்கத்தில், இதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஐ திங்க் லாக் இருக்குது. ஸோ இதுதான் ட்ரில்லிங் மிஷின் செட். பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது கார்ட்லெஸ் மெஷின், ஒரு பேட்ரி மெஷின் கூடவே ஆட் பண்ணியிருக்காங்க, சார்ஜர் இருக்குது. இது வந்து சார்ஜிங் ஹோல்டர். இதில் தான் வந்து நம்ம இன்னொரு பேட்ரி ஸ்பேர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஸ்பேர் யூஸ் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணணும், அதுக்கான ஹோல்டர் இது. ஸோ அப்புறம் மேனுவல் இருக்குது. ஸோ மேனுவல் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா மல்டிபிள் லாங்குவேஜஸ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது அப்புறமா பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த ட்ரில்லிங் மிஷின். ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட்டு இதை ஆன் பண்ணலாமா, ஆன் பண்ணுறதுக்கு இன்னொரு வீடியோ போகிறேன். நான் ஜஸ்ட் கான்ஃபிகரேஷன் மட்டும் சொல்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேட் இன் ஹங்கேரி, பட் ஆக்சுவலி போஸ் வந்து ஜெர்மன் கம்பெனி, ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த பர்டிகுலர் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹங்கேரியில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒன் ஆஃப் த டாப் பிராண்டு எலக்ட்ரிக் டூல். ஸோ இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இதில் ஒரே ஒரு பிட்டு மட்டும்தான் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டார் ஸ்க்ரூ டைப் அண்டு ரெகுலர் ஸ்க்ரூ டைப் வந்து இருக்குது ஆக்சுவலி. ஸோ இது நான் ஜஸ்ட்டு குயிக்காக ஆப்ரேட் பண்ணி பார்த்தேன். ஸோ இது ஃப்ரண்ட் அண்டு ஃபார்வர்டு அண்டு பேக்வேர்டு 2 சைடும் இது ரொட்டேட் ஆகுது. ஏன்னா ஸ்க்ரூஸ் நம்ம அப்படி தான் ரொட்டேட் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ இதுக்கு ஒரே செட் இருக்கிறதுனால செப்பரேட்டாக வந்து போஸ் செட்டும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஸ்க்ரூஸ் மட்டும். ஸோ இதில் வந்து ஸ்டார், நிறைய டைப் ஆஃப் ஸ்டார் ஸ்க்ரூஸ், சைஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி இதில் நிறைய ஸ்க்ரூஸ் இருக்கும். பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 4 5 6 7 8 9 10 31 பிட்டு இருக்குது ஆக்சுவலி. ஸோ இந்த 31 பிட் செட்டும் நம்ம வந்து இந்த மிஷினில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணலாம் நெக்ஸ்ட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லா பர்பஸ்க்கும் நம்மளுக்கு ரெகுலர் யூஸ் பண்ணுறது மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான செட். ஓகே, நம்ம இப்போ 2 ப்ராடக்ட்டும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம், மிஷின் அண்டு ட்ரில் பிட். இது 2 வந்து செப்பரேட்டாக வாங்கினது. ஸோ இப்போ நான் ஜஸ்ட்டு குயிக்காக ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன் இந்த ட்ரில் பிட்ஸும் இது வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகுதான்ட்டு. இது ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகுது, அது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது ட்ரில் பிட்ஸ். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டே டியூன்.